வெல்கம்ஸ் டு மாருதிஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்சில் சுரக்காய் சாம்பாரும் கொத்தவரங்காய் பொரியலும் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம துவரம்பருப்பை ஊற வச்சுருக்கோம் அரை மணி நேரம். அது கூட 2 பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பருப்பை 2 இல்லைனா 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு வெந்துட்டு இருக்க கேப்பில் நம்ம சாம்பாரை தாளிச்சு விட்டுறலாம். அதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2-3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, கூடவே 2 கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் அரைப்பதமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதக்கினா போதும். லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சுரைக்காயை இதோட சேர்த்துக்கலாம். சுரைக்காயை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் பொடி, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமா பெருங்காய பொடி சேர்த்துட்டு லைட்டா ஒரு பரட்டு வதக்கிக்கோங்க. சுரைக்காயில இருந்து தண்ணி நிறைய வரும். அதுக்காக நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கம்மியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய் நல்லா வெந்து வர வரைக்கும் வேக விட்டுக்கலாம். ஏன் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன்னா சுரைக்காயிலேருந்து இன்னும் தண்ணி வரும், அதனால் நிறையா வந்துடும். அதனால் கொஞ்சமாக பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். பாருங்க, சுரைக்காய் வெந்துட்டு இருக்கு. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும், இப்போ எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. அதனால தான் கம்மியாக தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும், வெந்து தண்ணி சுண்டட்டும். இந்த கேப்பில் நம்ம கொத்தவரங்காய் தாளிச்சு விட்டுக்கலாம். கொத்தவரங்காய் தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 1 கொத்து கருவேப்பிலை, 1 பெரிய வெங்காயம் இவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சிருக்க ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. காய் நல்லா வதங்கி வந்ததும் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த காயோட நல்லா ஒத்து வர வரைக்கும் லைட்டாக பெரட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ காய் வெந்து வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு இன்ச் அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட சேர்த்து கொத்தவரங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா கொதி வந்ததும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு கொதி வரட்டும். சுரக்காய் நல்லா வெந்து தண்ணி சுண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை மத்து வச்சு கடைஞ்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பருப்பு லைட்டா ஒரு கொதி வரட்டும். ஃபைனலா தாளிப்பு கரண்டியில கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி தாளிப்பு வடகம்னு கடையில கிடைக்கும், அதை வாங்கி வச்சிருக்கோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வெடிச்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த குழம்புல ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு சுரக்காய் சாம்பார் ரெடி. நம்ம வேக வச்ச கொத்தவரங்காயும் நல்லா தண்ணி சுண்டி சூப்பரா வெந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியா மல்லியில தூவணும்னா கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. இன்னைக்கு எங்க வீட்டு லஞ்ச் சுட சுட சாதம், சுரக்காய் சாம்பார், கொத்தவரங்காய் பொரியல். உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு மாருதிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய். Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart prepare him room. And heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and nature sing.